ஹாய் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மார்னிங் டிஃபன் அண்ட் லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன பேக் பண்ணேன்னு பார்க்கலாம். என்ன தான் நம்ம எல்லாமே ப்ரீ பிளான்டாக பண்ணாலும் லாஸ்ட் 5 மினிட்ஸ் கொஞ்சம் ஹரிபரியாக போகிற மாதிரி தான் இருந்துச்சு இன்றைக்கி. எனக்கு அப்படியே மைண்டுக்குள்ளே அந்த அவ்வேஷன் மூவியோட சாங் தான் ஓடிட்டே இருந்தது. வேகமாக ஒரு சாங் வரும்ல, அந்த சாங் தான் ஓடிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து நல்லா கறிக்குழம்பு டேஸ்ட்டில் முருங்கைக்காய், கத்திரிக்காய், சுண்டல்லாம் போட்டு காரக்குழம்பு பண்ணியிருந்தேன். பொரியலுக்கு வந்து பொடலங்காயும் சுண்டலும் பொரியல் பண்ணியிருந்தேன். இந்த காரக்குழம்புக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். இது வந்து மட்டன் குழம்புக்குள்ள அதே மசாலா தான். 1/2 கப் தேங்காய், 1/4 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் சாம்பார் தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 5 சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, சோம்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, இது எல்லாத்தையும் நல்லா முழுசாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் வதக்கிட்டு அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு அது நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் எண்ணெயிலேயே ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு முருங்கைக்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கத்திரிக்காயை இந்த மாதிரி ஸ்கொயராக கட் பண்ணி போட்டுக்கோங்க. வேக வச்சுருக்க சுண்டலையும் சேர்த்துட்டு இந்த மசாலாயோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ப்ரெஷர் குக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கலாம். அதனால் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு விசிலுக்கு மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றுங்க. இல்லாட்டினா வேணால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கிட்டிங்கன்னா குழம்பு ரெடி. இப்போ பொரியலுக்கு வந்து கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் புடலங்காய் எடுத்திருக்கேன். ஒரு புடலங்காய் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா தின்னாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 1/2 டம்ளர் தண்ணி, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு ஒரு 7 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேக விடுங்க. புடலங்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் வேக வச்ச சுண்டலையும் 1/4 டீஸ்பூன் மிளகு தூளையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா பொரியல் ரெடி. நான் சொன்ன லாஸ்ட் 5 மினிட்ஸ் இதுதான். ரொம்ப ஹரிபரியாக பண்ணதுனால என்னால் கிளிப்பிங் எடுக்க முடியல. அவ்வளோதான். லஞ்ச் பாக்ஸுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நீ பேக் பண்ணிடலாம். சாதம், அதுக்கப்புறம் காரக்குழம்பு, அப்புறம் பொடலங்காயும் சுண்டலும் போட்டு பொரியல். ஸ்நாக்ஸுக்கு வந்து பீட்ரூட்டில் பிஸ்கெட்ஸ் பண்ணியிருந்தேன். ரொம்பவே நல்லா வந்திருந்தது. அதுவும் ஸ்நாக்ஸுக்கு பேக் பண்ணியாச்சு. ஸோ மார்னிங் டிஃபனுக்கு வந்து தோசையும் ரோஜாப்பூ துவையலும் பண்ணியிருந்தேன். இந்த துவையல் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலான செட்டிநாடு ரெசிபி. இந்த ரெசிபி நான் நாளைக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. தேங்க்யூ.